வணக்கம். பிக் டாபிக் வித் Karthick MaayaKumar. டைட்டன் சப்மர்சிபிள் இருக்குல்ல, இதை சார்ந்த அடுத்த கட்ட நிச்சயமான அப்டேட்ஸை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். ஒரு மிகப்பெரிய ஹேப்பனிங் நடக்கிறப்ப அந்த உண்மையான ஹேப்பனிங்கை தழுவி நிறைய போலியான செய்திகள் வலம் வரும் பார்த்தீங்களா? அது போல் நிறைய செய்திகள் இந்த டைட்டன் சப்மர்சிபிள் இருக்குல்ல, இதை சார்ந்து வளம் வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த செய்திகளை உண்மை நம்பி பல பேரும் நிறைய பேருக்கும் பகிர ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் வெயிட் பண்ணுங்க மக்களே, நிறைய ரூமர் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி ஃபுல்லாக நம்ம நிறைய விஷயங்களை ஃபேக்ட் செக் பண்ணலாம். இதில் முக்கியமாக 2 செய்திகள் எடுத்திருக்காங்க. அதில் முதல் செய்தி இங்கே பார்த்துட்டு ரெண்டாவது செய்தியை கான்டென்ட் போக பாதிக்கு அப்புறம் பார்க்கலாமே. முதல் செய்தி என்னென்னா, இது போல் ஒரு படத்தை போட்டுட்டு இது போல் டைட்டன் ரெக்கை பார்க்க போன டைட்டன் சப்மர்சிபிள் நீரில் மூழ்கிச்சுல, அந்த டைட்டன் சப்மர்சிபிள்குள்ளே இருந்த நபர்கள் ஒருத்தர் கூட காணோம், பிரேதங்களே இல்லாத டைட்டன் மட்டும் கண்டெடுக்கப்பட்டிருக்குன்னு இந்த ஃபோட்டோ போட்டிருக்காங்க. பார்க்குறப்ப நம்மளுக்கு தெரியும் பார்த்தீங்களா? ஏன்னா இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது இந்த டைட்டன் சப்மர்சிபிள். ஏன்னா இம்ப்ளோட் ஆனதாக சொல்லப்பட்ட ஒரு டைட்டன் சப்மர்சிபிள் எப்படியா இருக்கும் பார்க்குறதுக்கு? எப்படி சேதமடைஞ்சு கிடக்கும்? அதுவும் US கோஸ்ட் கார்டு இதை பற்றி அறிவிக்கலை. அதுக்கு முன்னாடி ஒரு பிரதானமான சேனலோட பேரை ஏந்திக்கிட்டு அந்த செய்தி பயங்கரமாக வைரலாகவே இதை பல பேர் எடுத்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தவறுப்பா, டைட்டன் சப்மர்சிபிள் பிரேதங்கள் இல்லாமல் இருக்குது அப்படின்னா உள்ளே போனவங்க எங்கே? வெளியில் வச்சு லாக் பண்ணிட்டு தானே அனுப்புவாங்க. அவ்வளோ போல்ஸ்லாம் போட்டிருப்பாங்களே, அப்படி இருக்கும் போது எப்படி உள்ள ஆட்கள் இல்லை அப்படின்னா இது இவங்களே ஸ்டேஜ் பண்ணியிருக்காங்களா? உள்ள ஆட்களே அனுப்புன மாதிரி பவுலா காமிச்சிருக்காங்களா? அது எதுன்னு பல பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி பல பேரும் பேசுறதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கிறது இந்த செய்தி தாங்க. இதில் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது பொய்யான சித்தரிப்பு. இந்த முதல்ல காமிச்ச பாருங்க, இது போல் ஒரு ஃபோட்டோ, இதுக்கு மேலே ஒரு ஆர்டிகல்னு சொல்லிட்டு இது அப்படியே பொய்யான சித்தரிப்புங்க. ஆக்சுவல் ஃபேக்ட் என்னென்னா, இது வரைக்கும் 5 பாகங்கள் மட்டும்தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா US கோஸ்ட் கார்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்துச்சு. இந்த டெயில் கோன், லேண்டிங் ஃப்ரேம், நோஸ் கோன், அதுக்கப்புறம் இந்த ப்ரெஷர் சேம்பர் இருக்குல்ல, அதுலேருந்து சில பார்ட்ஸு, இப்படி ஒட்டுமொத்தமாக சேர்த்தே பார்த்தீங்கன்னா 5 பாகங்கள் மட்டும்தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒன்றா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்த டைட்டனும் இன்னும் மீட்கப்படலை. அதுவும் இந்த டைட்டனை மட்டும் கிடையாது, அதில் பயணிச்சிருந்தாங்களே அவங்களோட சடலங்கள் மீட்கிறதே பெரிய கஷ்டமான டாஸ்க்குன்னு US கோஸ்ட் கார்டு ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு மோசமான ஒரு சூழல் தான் அட்லாண்டிக் ஓஷன், இறக்கமே இல்லாத ஒரு சூழல். அங்கேருந்து இது போல் மீட்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம்னு அங்கே ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அந்த தேடுதல் பணி மட்டும் போயிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு மத்தியில் இது போல் பொய்யான செய்திகளும் வலம் வர ஆரம்பிச்சிருக்கு. சரி, ஓகே. எப்போ வரைக்கும் உலகம் முழுக்க மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த டைட்டனோட கார்பன் ஃபைபர் ஹல் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதுதாங்க. அதாவது ஒரு வாட்டி நீங்கள் ஒரு பொருளை பயன்படுத்துறீங்க, ஆழ்கடல் தேடுதல் சார்ந்து, திரும்ப அதே பொருளை பயன்படுத்துறீங்க, திரும்ப அதே பொருளை பயன்படுத்துகிறப்ப இதுக்கு முன்னாடி தாங்கின ப்ரெஷர் இருக்குது பாருங்க, அதை திரும்ப தாங்குன்றதுக்கு என்ன கேரண்டி? அதுவும் கார்பன் ஃபைபர் நீங்கள் ஹல்லுக்கு பயன்படுத்தியிருக்கீங்க. அப்போ நீங்கள் ஒருவரோட ரீப்ளேஸ் பண்ணியிருந்தா கூட ஓரளவுக்கு தப்பிச்சிருக்க வாய்ப்பு இருக்கலாம் இந்த இம்ப்ளோட்ல இருந்து. ஆனால் நீங்கள் கார்பன் ஃபைபரை முதல்ல யூஸ் பண்ணிவிட்டு அதே மெட்டீரியலை அதே ப்ராடக்டை திரும்ப யூஸ் பண்ண எப்படி இருக்கும்? ஸோ இம்ப்ளோட் ஆனதுக்கு பிரதான காரணம் ஓஷியன்கேட்டோட அலட்சியம் ஒரு பெரிய குற்றச்சாட்டு நிலவிக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இந்த கார்பன் ஃபைபர் ஹல் இருக்குல்ல, இது சார்ந்த விசாரணையும் பெருசாக போயிட்டு இருக்குங்க. விசாரணைன்னு சொன்னால் யார்ப்பா பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5 தரப்பு இப்போ விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்கு. இதில் முதல் தரப்பு ஆப்வியஸ்லி US கோஸ்ட் கார்டு, 2ஆம் தரப்பு US நேஷனல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சேஃப்டி போர்டு, 3ஆம் தரப்பு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் சேஃப்டி போர்டு ஆஃப் கனடா, 4ஆம் தரப்பு பிரெஞ்சு மெரைன் கேஷுவாலிட்டிஸ் இன்வெஸ்டிகேஷன் போர்டு, 5ஆம் தரப்பு UK மெரைன் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் போர்டு. ஒரே ஒரு சப்மர்சிபிள், அதை சார்ந்த விசாரணைகளை மட்டுமே ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் கனடா, இது பத்தாதுன்னு ஃப்ரான்ஸு, இதெல்லாம் பத்தாதுன்னு UK. ஏன்பா இவ்வளோ விசாரணை அமைப்புகள் உள்ளே வருதுன்னு கேட்டிங்கன்னா, அதில் பயணப்பட்டிருந்தாங்களா அவங்க வெவ்வேறு நாடுகளை சேர்ந்த சிட்டிசன்ஸ் 1. 2வது, அந்த டைட்டன் சப்மர்சிபிள் பயணத்தை மேற்கொண்டிருந்துச்சுல, அந்த கடல் பகுதி சர்வதேச கடல் எல்லை பகுதி. ஸோ இந்த நாட்டுக்குட்பட்ட விதிகளின் கீழே அந்த பார்டர் வராதுங்க. ஸோ இதனால தான் இத்தனை நாடுகள் உள்ளே வந்திருக்க விசாரணை இவ்வளோ ஸ்பீடாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. US கோஸ்ட் கார்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. இப்போ என்னன்னா, இன்டர்நேஷனல் டீம் ஆஃப் இன்வெஸ்டிகேட்டர்ஸ், இந்த சர்வதேச விசாரணையாளர்களை அடங்கின ஒரு குழு, அந்த குழு தான் ஃபுல்லாக இதில் மெயின் லீடாக இருந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த கேஸில். இவங்க இன்னும் டைட்டனோட பாகங்கள் மீட்கப்பட்ட புகைப்படங்கள் இருக்குல்ல, அதை வெளியிடலாங்க அப்படின்னு US கோஸ்ட் கார்டு சொல்லியிருக்கு. ஏன்ப்பா அவங்க வெளியிடாமல் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் முதல் பதில், இப்போதைக்கு ப்ரெஸ்ஸுக்கு கொடுக்க வேண்டாம், நம்ம என்ன விசாரணை முழுமையாக முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் நம்ம ப்ரெஸ்ஸுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க நினச்சிருக்கலாம். 2வது பதில் பார்த்தீங்கன்னா, அது கிடைக்காம இருந்திருக்கலாம். என்ன சொல்கிறோம் புரிஞ்சிருக்கோம் நம்புறேன். சரி, ஓகே. இந்த ஜாய்ஸ்டிக்னு ஒரு விஷயம் பெரிய பேசுபொருளாக மாறிச்சுல இந்த டைட்டனில். 5 உயிர்கள் பயணித்து அந்த சப்மர்சிபிளை இயக்கிறதுக்கு சாதாரண கேம் ஜாய்ஸ்டிக் பயன்படுத்தப்பட்டிருக்குன்ற பெரிய விமர்சனம் இருந்துச்சு பார்த்தீங்களா?
அந்த ஜாய்ஸ்டிக் கிடைச்சிருச்சு, இதை வச்சு தான் அவங்க சப்மர்சிபிள் ஃபுல்லாக இயக்கிருந்தாங்க அப்படின்ட்டு இன்னொரு ஃபோட்டோ பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. இதை ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்தா யூஎஸ் கோஸ்ட் கார்டு சொல்லிடுச்சு, இது போல் எந்த படமும் விசாரணை அதிகாரிகள் வெளியிடலை, நாங்களும் வெளியிடலை, அப்படி ஒரு ஜாய்ஸ்டிக்கன்னு கிடைக்கலங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே, டைட்டன் சப்மர்சிபிள் சார்ந்து இதுதான்ப்பா மீட்கப்பட்ட ஜாய்ஸ்டிக்னு யாராவது வெளியே அந்த கண்ட்ரோலர் சார்ந்து படங்களை பகிர்றாங்கன்னா நீங்கள் அதை மற்றவங்களுக்கு பகிராமல் இருங்க, ஏன்னா இதுதான் வதந்தி. இந்த கேஸில் அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த உயிர்கள் பறிபோயிருக்குல்ல, அந்த குடும்பத்தினருக்கு லைஃப் இன்சூரன்ஸ் அமௌண்ட் கிடைக்குமா கிடைக்காதா, இப்பேற்பட்ட ஒரு பெரிய கேள்விதான். இதுக்கான பதிலை நம்ம அலசி பார்த்தா அது போகுதுங்க அவ்வளோ பெருசாக. ஒரு சில குழப்பங்கள் இருக்குது, இருந்தாலும் இன்சூரன்ஸ் தொகை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்குது. எப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ தெளிவாக சொல்கிற மக்களே, இந்த லைபிலிட்டி வேவர்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த டைட்டன் நீர் மூழ்கிக்குள்ளே பயணப்படுறதுக்கு முன்னாடி அதில் பயணித்த எல்லாருமே ஒரு டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் போகிறப்போ எங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா, உயிருக்கு ஆபத்து நேர்ந்தாலும் கம்பெனி பொறுப்பில்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ கம்பெனியோட சேஃப்டிக்காக அவங்க அந்த கையெழுத்தை வாங்கிப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு எதனா ஆகிட்டு நாளை பின்ன அந்த குடும்பத்தினர் இவங்களுக்கு எதாவது கேஸ் போடணும் கம்பெனிக்கு எதிராக, ஸோ அதுக்காக தான் அதிலும் தப்பிக்க இது போல் சைனை வாங்கிடுவாங்க. அந்த டாக்குமெண்ட்டுக்கு பேர் தான் லைபிலிட்டி வேவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லைபிலிட்டி வெய்வரில் கையெழுத்து போட்டவங்களுக்கு லைஃப் இன்சூரன்ஸ் செல்லாது அப்படின்னு ஒரு விதிங்க. இந்த லைஃப் இன்சூரன்ஸ் தொகை கிடைக்கணும் அப்படின்னா இதில் கையெழுத்து போடாமல் இருந்திருக்கணும், அவங்க அதுக்கப்புறம் இறந்துருக்கணும். ஆனால் இதில் கையெழுத்து போட்டு இட் மீன்ஸ் உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சு கையெழுத்து போட்டு அவங்க இறந்துருக்காங்கன்னா இந்த லைஃப் இன்சூரன்ஸ் தொகைலாம் கொடுக்க முடியாதுன்னு போர்க்கொடி தூக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் பெருசாக மாறிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் இந்த தொகையை, அதாவது இந்த லைஃப் இன்சூரன்ஸ் தொகையை சட்ட ரீதியாக பெற முடியும்னு சட்ட நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. என்னப்பா குழப்பமாக இருக்குது, முடியுமா முடியாதா, காசு வாங்க முடியுமா முடியாதான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தெளிவாக இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டி இன்சூரன்ஸும் சொல்லுவாங்க. இந்த லைஃப் இன்சூரன்ஸ் டைமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது கீழே வந்துச்சுன்னா உங்களுக்கு எக்ஸ்க்ளூஷன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் இந்த லைஃப் இன்சூரன்ஸில் காமனான எக்ஸ்க்ளூஷன்ஸ் ஃபார் த லைஃப் இன்சூரன்ஸ் பே அவுட் எடுத்துக்கிட்டிங்கன்னா தற்கொலை பண்ணி அவங்க இறந்துருக்கக்கூடாது ஒன்று, ரெண்டாவது ட்ரக்ஸ் இருக்குல்ல இதை யூஸ் பண்ணி அவங்க செத்துருக்கக்கூடாது. இது ரெண்டும் இல்லாமல் ஒருத்தரோட உயிர் பிரியுது அப்படின்னா இட் மீன்ஸ் அது விபத்தாகவும் இருக்கலாம், இல்லை யாரோ ஒருத்தரோட அலட்சியத்தாலேயும் அவரோட உயிர் பிரிஞ்சிருக்கலாம். அப்படி இருந்தால் மட்டும்தான் லைஃப் இன்சூரன்ஸ் செல்லுமே தவிர அந்த தொகை உங்களுக்கு கிடைக்குமே தவிர குடும்பத்தினருக்கு இந்த காமன் எக்ஸ்க்ளூஷன்ஸ் இருக்கு பாருங்க, இதை சார்ந்த மரணம் நடக்குது அப்படின்னா, தற்கொலை சார்ந்தோ ட்ரக் சார்ந்து நடக்குதுன்னா அவங்க பிரீமியமை ஒழுங்காவே கட்டி இருந்தாலும் அவங்க குடும்பத்துக்கு இந்த ஆயுள் காப்பீட்டு தொகைன்றது போகாது. இன்னும் சில காப்பீட்டு நிறுவனங்கள் என்ன தெரியுமா பண்ணும், அவங்களோட டேர்மில் வர எடுத்திருப்பாங்க. இந்த எக்ஸ்க்ளூஷன்ஸ் லிஸ்ட்டில் ஸ்கை டைவிங் இருக்குல்ல இதை சேர்த்துருப்பாங்க, ஸ்கூபாவை சேர்த்துருப்பாங்க, பேராசைலிங் கூட சேர்த்துருப்பாங்க, இன்னும் ஒரு சில விஷயங்களை சேர்த்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து நிற்கிற மையப்புள்ளி எதுன்னு பார்த்தீங்கன்னா உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். இது தெரிஞ்சும் நாம் ரிஸ்க் எடுப்போம். நாம் இன்சூரன்ஸ் போட்ட பர்சனாக இருப்போம், ஸோ நம்ம ரிஸ்க் எடுக்கிறோம். உயிர் போயிடுச்சுன்னா அந்த ஆயுள் காப்பீட்டு நிறுவனம் நம்ம குடும்பத்துக்கு காசு தரோம் பார்த்தீங்களா, இதிலேருந்து அந்த நிறுவனங்கள் தப்பிக்கிறதுக்காக தான் இது போல் ஸ்கை டைவிங்கு, ஸ்கூபா, பேராசைலிங் இன்னும் நிறையன்னு சொல்லிட்டு இவங்களோட எக்ஸ்க்ளூஷன்ஸ் பட்டியலை வச்சுருப்பாங்க. ஸோ ஆயுள் காப்பீடெல்லாம் எடுக்கிறதா இருந்தால் இதெல்லாம் பார்த்துட்டு எடுங்க. இது போல் ரொம்ப அரிதான எக்ஸ்க்ளூஷன்ஸ்லாம் உள்ள வருது பார்த்தீங்களா. இது போல் விவகாரங்களில் ஒரு குடும்பம் சிக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, இட் மீன்ஸ் ஒரு குடும்பத்திலேருந்து ஒருத்தர் இறந்தவங்க, அவர் பேரில் இன்சூரன்ஸ் எடுத்துருந்தாங்க ஓகேவா, அந்த நபர் இறந்துட்டாப்லனா கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. சார் இதெல்லாம் எக்ஸ்க்ளூஷன்லேயே வரக்கூடாது சார், ஆனால் இந்த கம்பெனி போட்டிருக்காங்க என்னங்க பாருங்க சார்னு சொல்லிட்டு நீதிபதி கிட்ட சொல்ல அவங்க அதுக்கப்புறம் அந்த கம்பெனி சார்ந்து ஃபுல்லாக விசாரணை நடத்த முடிச்சு கிட்டத்தட்ட அந்த குடும்பத்துக்கு சாதகமாக ஓரளவுக்காச்சும் தீர்ப்பு வழங்கப்பட்டுருவாங்க. மொத்த காப்பீட்டு தொகை அவங்க கைக்கு போகாமல் இருந்தாலும் ஓரளவுக்கு கணிசமான தொகை அவங்க கையில் வர்ற மாதிரி வழிவகை செய்யப்பட்டுரும். ஸோ இந்த எக்ஸ்க்ளூஷன்ஸ்லாம் இவ்வளோ இருக்குது. ஏன்பா அப்படி பார்த்தா இந்த டைட்டன் மூழ்கிச்சில் அதை ஒன்று அலட்சியம்னு சொல்லலாம், இல்லைனா விபத்துன்னு சொல்லலாம். அந்த இடத்துல தற்கொலைன்ற விஷயமும் வரல, இன்னொரு பக்கம் ட்ரக்ஸ் யூஸ் அப்படின்றத கண்டிப்பாக இல்லை. அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு காப்பீட்டு தொகை கிடைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், இதைத்தாங்க அந்த குடும்பத்தினரும் சட்ட நிபுணர்கள் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. கோர்ட் வரைக்கும் போகலாமான்னு சொல்லிட்டு பார்க்கல, எஸ்கலேஷன் என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கீ ஃபேக்டர் சொல்லட்டுமா, இந்த தேடுதல் பணி போயிட்டு இருக்குல்ல, இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு, அப்போ ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இந்த தேடுதல் பணிக்காக மட்டும் இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட $12 லட்சம் மேலே செலவாயிருக்காங்க. ஏன்னா எவ்வளோ கப்பல்கள், விமானங்கள் வேற, நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் அது இதுன்னு செலவு இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. இந்த செலவை யார் ஈடு செய்ய போறா, செய்யப்பட்ட செலவுகளுக்கு யார் திரும்ப கொடுக்க போறா, இது அடுத்த ஒரு பெரிய கேள்வியாக நிற்குது. ஒருவேளை இந்த காப்பீடு சார்ந்த தொகை ஒன்று கிடைக்குது அப்படின்னா அந்த தொகை கூட இந்த தேர்தல் பணிக்கான செலவு இருக்குல்ல அதை ஈடு செய்கிற காசாக கூட மாறலாம், யாருக்கு தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் மக்களை. எண்ட் ஆஃப் த டே என்ன நடந்தாலும் சரிங்க, ஒரு சர்வீஸை ப்ரொவைட் பண்ணுறாங்களே அவங்க தான் அந்த கஸ்டமர்ஸோட உயிருக்கு பொறுப்பே. அந்த வகையில் இப்போ உயிரிழந்திருக்காங்களா 5 பேர், இந்த ஓஷன்கேட் கம்பெனியோட ஃபவுண்டர் ரஷ் உட்பட இந்த 5 பேரோட உயிருக்கும் ஓஷன்கேட் தான் பொறுப்பு. ஸோ அப்படி பார்க்குறப்ப ஓஷன்கேட்டுக்கு எதிராகவும் வழக்குகள், ஓகேவா, ஒரு கேஸ் மட்டும் இல்லைங்க, வழக்குகள் தொடரப்படவும் வாய்ப்புகள் பிரகாசமாயிட்டு இருக்கு. இந்த வழக்கில் மட்டும் ஒருவேளை
ஓஷன் கேட்டுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கப்படுது அப்படின்னா, இந்த வழக்கு தொடுக்கப்பட்டு சொல்கிறேன், அப்படி வழங்கப்படுது அப்படின்னா இந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட் இருக்குல்ல, அது கூடவே ஓஷன் கேட் தரப்புல இருந்தும் இழப்பீட்டு தொகை ஒன்று கொடுக்கப்படும். ஸோ 2 அமௌண்ட் இந்த பக்கம் ஃபேமிலிஸ்க்கு செட்டில் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸ்டாக்டன் ரஷ் இந்த ஓஷன் கேட் நிறுவனத்தை பல கனவுகளோடு ஆரம்பிச்சிருந்தார். விண் நோக்கி சாதனையில் பெருசாக இருக்கிற ஒரு நபர் திடீர்னு ஆழ்கடல் நோக்கி ஆய்வுன்னு திரும்புகிறாப்புல. அதுக்கப்புறம் 5 உயிர்கள் போயிருக்கு. அவரோட உயிரை சேர்த்து தான் சொல்கிறேன். அவர் அவ்வளோ கனவுகளோட ஆரம்பித்தால ஓஷன் கேட், அந்த கம்பெனி இப்போ இடர் மேலே இடரை சந்திச்சுக்கிட்டே இருக்குங்க. என்னன்னா, இந்த சப்மர்சபிளில் பயணிக்கிறவங்க உயிருக்கு ஆபத்து அப்படின்னு நல்லா தெரிஞ்சிருந்தும் இந்த கம்பெனியோட அலட்சியத்தின் காரணமாக இந்த 5 உயிர்கள் பறிபோயிருக்கா. இது மட்டும் நிரூபிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா, அலட்சியம்ன்ற விஷயம் நிரூபிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா, ஓஷன் கேட் நிறுவனத்தின் மேலே ஸ்கேம் முத்திரை விழுந்துருவாங்க. ஸ்கேம் முத்திரை மட்டும் விழுந்துச்சுன்னா இந்த பிராண்டு காலின்னு அர்த்தம். கிட்டத்தட்ட காலி. இதுக்கப்புறமும் இந்த பிராண்டு நிலைக்கிறதா இருந்தால் அந்த முத்திரை விழாமல் இருக்கணும். பார்க்கலாம். வழக்குன்னு போயிட்டு அதில் விசாரணை பெருசாக முன்னெடுக்கப்பட்டு கோர்ட்டு சொல்லணும் அந்த ஸ்கேமா இல்லையான்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் அந்த 5 அமைப்புகள் கிட்ட விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கலாம் அந்த விவகாரம் சார்ந்து, அவங்க சொல்லணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சட்ட நிபுணர்கள் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஓஷன் கேட் எண்ட் ஆஃப் த பிராண்ட் அப்பேற்பட்ட சிச்சுவேஷனில் இப்போ மாட்டிக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இதே போல் சில விபத்துகள் நிறைய சப்மெர்சபிள் சார்ந்து நடந்திருக்கு. இந்த ஓஷன் கேட்டுக்கு மட்டும் இல்லை, நிறைய கம்பெனிஸ்க்கு சொல்லலாம். அதுக்கு பிறகு அந்த பிராண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மாயமாயிடுச்சுங்க. அந்த ஒரு பெரிய விபத்து நடக்கும், அதோட அவ்வளோதான். மக்கள் அந்த கம்பெனி மேலே வச்சிருந்த குட்வில் இருக்கலாம் நம்பிக்கை, அதை ஃபுல்லாக இழந்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பிராண்டே மாயமாகிடும். இதே நிலை ஓஷன் கேட் கம்பெனிக்கு நேர வாய்ப்பு இருக்கிறதா சட்ட நிபுணர்கள் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்தியில் திடீர்னு ஒரு செய்திங்க பயங்கரமாக பரவ ஆரம்பிச்சுது. இதுக்கு முன்னாடி சொன்ன பாருங்க, இந்த சடலங்கள் இல்லாத டைட்டன் சப்மெர்சபிள் மீட்பு அப்படின்ற ஒரு தவறான செய்தி. இதே மாதிரி இன்னொரு செய்திங்க. என்னன்னா, கத்தாரை தளமாக கொண்டு இயங்குகிற ஒரு மீடியா நெட்வொர்க் சேனலோட லோகோ இதை ஏந்திக்கிட்டு யுக்ரைனியன்ஸ்லாம் பேசுகிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ வெளியாச்சு. அதில் என்ன பேசுகிறாங்கன்னா, என்னப்பா அந்த டைட்டன் அப்படின்ற சொகுசு பயணத்துக்கு இவ்வளோ பணத்தை செலவு பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைட்டனில் பயணம் பண்ணுறதுக்கு ஒரு நபருக்கு $2,50,000 கட்டணம். எவ்வளோ அமௌண்ட்டு பார்த்தீங்களா? ஸோ இவ்வளோ பணத்தை செலவு பண்ணுறாங்க. இதில் அவங்க யுக்ரைன் வார் நடந்துட்டுருக்குல்ல, இங்கே பாதிக்கப்படுற மக்களுக்கு டொனேட் பண்ணியிருக்கலாமே. பணக்காரங்க ஏன் தான் இப்படி இருக்கான்னு தெரியலையே. அவங்களோட லக்ஸுரிக்காக பணத்தை வாரி அரைக்கிறாங்க. ஆனால் இங்கே உயிர்கள் பறி போகுது. பணம் இங்கே கொடுத்தா நன்கொடையாச்சும் இருக்கும், அவங்களாச்சும் மேலே வருவாங்க. இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க அப்படின்னு அந்த வீடியோ. என்னப்பா இது போல் நடக்குதா, உண்மையாக இதெல்லாம் பேசுங்க அப்படின்னு சொல்லி கிராஸ் செக் பண்ணுறப்ப தான் அது முழுக்க முழுக்க பொய்யான வீடியோ, சித்தரிச்ச வீடியோன்ற உண்மை தெரிய வருதுங்க. நான் முதலே சொன்னேனே, ஒரு பெரிய ஹேப்பனிங் நடக்கிறப்ப அது சார்ந்த பொய்கள் புரட்டுகள் நிறைய வரும்னு. இதுவும் ஒன்றதில்லை. ஆக்சுவலாக அந்த கத்தார் நெட்வொர்க் இருக்குல்ல, அதோட லோகோவே அது கிடையாது. அதை சித்தரித்து வச்சுருக்காங்க. இங்கே போடாங்க பாருங்க, ஃபேக்கான நியூஸ்லாம் பரப்புறப்ப ஒரு பிரபலமான டிவி சேனல் லோகோ எடுத்து போட்டு அந்த சேனல் சொன்ன மாதிரியே ஒரு கார்டு ரெடி பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருவாங்க. இதை நம்பி பல பேருக்கு ஷேர் பண்ணுவாங்க. கடைசியில் அந்த குறிப்பிட்ட டிவி சேனலே இது ஃபேக்கானதுங்க, நாங்கள் கிரியேட் பண்ணலாங்க, இந்த கார்டை வேறு யாரும் கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்க, மக்கள் ஏமாறாதீங்கன்னு சொல்லிட்டு லிட்டரலாக அதே சாயலில் தான் இங்கே நடந்து தொலைச்சிருக்கு. இந்த சமூக வலைதளங்களில் வேலை வெட்டி இல்லாமல் சில பேர் வீட்டில் உட்காந்துருப்பாங்களே, எதனா ஒரு பொருளையை கலப்பி விடலான்னு அவங்க பார்த்த வேலை இதுன்னு அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. டைட்டனை தேடிட்டு இருந்தப்ப ஒரு பேங்கிங் சவுண்டு வந்ததா அதிகாரிகள் சொல்லியிருந்தாங்களே, அந்த சத்தம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்ற கேள்வி இப்போ வரைக்கும் இருக்குங்க. சில பேர் அது ஆரம்பத்தில் சொன்னது டைட்டனுக்குள்ளேருந்து வந்திருக்கலாம். அந்த உள்ளே பயணித்தவங்க அப்படியே டைட்டனில் இப்படி மோதுறப்போ உயிருக்கு ஆபத்து ஏற்படுற இப்படி கையை வச்சு அவங்க தட்டுறப்போ இந்த சத்தம் ஏற்படுறது அதுதான் பேங்கிங் சவுண்ட் அப்படின்னு சில பேர் நம்ப ஆரம்பித்தாங்க. ஆனால் கடல்சார் நிபுணர்கள் அப்பவே தெளிவாக சொல்லிட்டாங்க, இல்லைங்க அது ஆழ்கடல் பகுதி. நாம இப்போ இருக்க அறியாத பல வகையான உயிரினங்கள் உள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த ஸ்பீஷிஸ் இதெல்லாம் எழுப்புற சத்தமாக இருக்கிறதெல்லாம் அதை நம்பி நீங்கள் ஏமாற வேண்டாம். நீங்கள் எப்பவும் போல கரெக்டாக ஒரு சப்மெர்சிபிளை ஸ்பாட் பண்ண என்னென்ன ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணுங்க, அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அந்த சத்தத்தை சிக்னலாக நினச்சிக்கிட்டு நீங்கள் போய் ஏமாறதீங்க, டைம் வேஸ்ட்டுங்க, உயிர்கள் அங்கே போயிட போதும் அப்படின்னு அவங்க அப்போவே எச்சரிக்கை முன் வச்சிருந்தாங்க. லிட்டரலாக இதே விளக்கத்தை தான் இப்போ பல கடல்சார் நிபுணர்களும் ஓப்பனாக பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க, அந்த பேங்கிங் சத்தம் கண்டிப்பாக டைட்டனோட தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இப்போ வரைக்கும் அந்த சத்தம் கேட்குது. அதுக்குள்ளே பயணிச்சவங்க உயிரோடு இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க அப்போ தட்டிட்டு இருந்திருக்கலாம். 96 ஹார்ஸ் வரைக்கும் உள்ள ஆக்சிஜன், எமர்ஜென்சி ஆக்சிஜன் லெஃப்டில் இருக்குது. அந்த ஆக்சிஜன் இருப்பு முடிஞ்ச சில நாட்கள் கடந்துருச்சு. அப்படி இருக்கிறப்ப அவங்க இன்னுமா உள்ளன்னு தட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ வரைக்கும் அந்த சத்தம் கேட்குது அப்படின்னா அது கண்டிப்பாக டைட்டனோட சத்தம் கிடையாதுன்னு அடிச்சு சொல்கிறாங்க. ஸோ டைட்டனோட சத்தமாக இல்லைனா அதோட ஆரிஜின் எது, அந்த சவுண்டோட ஆரிஜின் எதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அதுக்கு ஒரு அசம்ஷனை முன் வைக்கிறாங்க. இந்த திமிங்கல மாதிரி நிறைய உயிரினங்கள் இருக்குல்ல, அதுங்கெல்லாம் எழுப்புற சத்தமாக மேபி இது இருக்கலாம். இதுவாக தான் உண்மையாக இருக்குமே தவிர இன்னும் அந்த டைட்டன்லேருந்து சத்தம் வர்றதா, இந்த பேங்கிங் சத்தம் வர்றதா யாரும் நம்ப வேண்டாம்னு சொல்கிறாங்க. 1912 வருஷம் அட்லாண்டிக் ஓஷனில் மூழ்கிச்சு டைட்டானிக் கப்பல். மூழ்கினது ஒரு கப்பல் தான், ஆனால் அந்த கப்பலோட ரெக்கை பார்க்க போகிற அது இதுன்னு சொல்லிட்டு உயிர்கள் தான் பறி போய்கிட்டு இருக்கு 2023 வரைக்கும். என்னத்தை சொல்கிறது,
அந்த டைட்டானிக் கப்பல் மூழ்கின பிற்பாடு கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் கழிச்சு தான் அந்த டைட்டானிக் கப்பலோட ரெக்கே கண்டுபிடிக்கப்பட்டுச்சுங்க. கிட்டத்தட்ட 3700 மீட்டர் ஆழத்தில் இருக்கு டைட்டானிக் கப்பல். இது வரைக்கும் இந்த டைட்டானிக் ரெக்கை எத்தனை பேர் வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமே 250க்கும் கம்மியாக தான் சொல்ல முடியும். இத்தனை பேர் மட்டும் தான் போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்காங்க. இப்படி போயிட்டு வந்தவங்களில் பல பேருமே கடுமையான அவதிக்கு உட்பட்டிருக்காங்க. இதெல்லாம் இவங்களே அடுக்கடுக்காக பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா நாம் இந்த டைட்டன் சப்மர்சிபிள் விஷயத்துக்கு அப்புறம் தான் டைட்டானிக் நோக்கிய பயணம்ன்றது இவ்வளோ ரிஸ்க்குள்ளானதா அப்படின்ட்டு புருவத்தை உயர்த்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடியே பல பயணிகள் கடுமையாக அவதிப்பட்டிருக்காங்க. அவங்க உயிர்கள் பறி போயிருக்க வேண்டியதான். அப்பேற்பட்ட நிலைமையில இருந்து மீண்டு வந்ததாக அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் முதல் இன்சிடெண்ட்டை பற்றி சொல்கிறதா இருந்தால் 1991 நடந்ததுங்க. கனேடியன் அண்டர்சி ஃபிசிஷியனான டாக்டர் ஜோ இவர் என்ன பண்ணுறாப்புல, ஐமேக்ஸ் கேமரா இருக்குல்ல, இதை எடுத்துக்கிட்டு டைட்டானிக் ரெக்கை ஷூட் பண்ணலாம் அப்படின்ட்டு சப்மெர்சிபிள் உதவியோடு கடலுக்கு கீழே போயிருக்காப்புல. அது எந்த கண்ட்ரியோடது? ரஷ்யன். 2 ரஷ்யன் சப்மெர்சிபிள்ஸில் இந்த பயணம் ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சப்மெர்சிபிளில் இவர் தலைமையிலான ஒரு குழு, இன்னொரு சப்மெர்சிபிளில் இன்னொரு குழு, இப்படி 2 சப்மெர்சிபிளில் உள்ளே போயிருக்கு. ஆக்சுவலாக அந்த சப்மெர்சிபிள்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 17 முறை வெற்றிகரமாக டைட்டன் ரெக்கை பார்த்துட்டு மேலே வந்திருக்கு. ஆனால் கடைசி பயணத்தில் ஒரு பிரச்சனை ஏற்படுது. இந்த சப்மெர்சிபிளை இயக்கிற பைலட்ஸ் இருக்காங்களே, அந்த 2 சப்மெர்சிபிளில் ஒரு சப்மெர்சிபிளை இயக்கின பைலட் திடீர்னு இந்த டைரக்ஷன் ஆஃப் ஸ்டியர் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது எந்த பக்கம் இயக்கணும்னு சொல்லிட்டு சப்மெர்சிபிள் ஒரு விஷயம் இருக்கும், அதில் குளறுபடி ஏற்பட்டு ஒரு சப்மெர்சிபிள் கிட்டத்தட்ட இம்ப்ளோட் ஆகிற நிலைமைக்கே போயிருந்துச்சான். ஆனால் கடைசி நேரத்தில் ஏதோ பண்ணி ஒரு வழியாக அந்த இம்ப்ளோட் ஆகாமல் அதை தடுத்துருக்காங்களாம். ஸோ 1991 நடந்த அந்த நிகழ்வு இருக்குது பாருங்க, இதன் போது பயணித்த ஒவ்வொருத்தரும் மரண பீதியில் அப்போ அப்படி ஆழ்ந்திருந்தாங்களாம். இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 1995 நடந்ததுங்க. வேறு யாரும் இல்லை, டைட்டானிக் படத்தோட இயக்குனர் இருக்கால ஜேம்ஸ் கேமரன் அவர்கள், அவர் தொடர்புபட்ட நிகழ்வு தான். இந்த மனுஷன் லிட்டரலாக 33 ட்ரிப் அடிச்சிருக்காருங்க. டைட்டானிக் ரெக்கு இருக்குல்ல, அதை போய் பார்த்துட்டு வந்திருக்காப்புல 33 முறை. அப்பேற்பட்ட ஜேம்ஸ் கேமரன் என்ன பண்ணுறாப்புல, டாக்டர் அனாட்டோலி அண்ட் ரஷ்யன் என்ஜினியர் ஒருத்தர், இப்படி இவங்க ப்ளஸ் கேமரன் இவங்க ஒரு டீமாக ஃபார்ம் ஆகி ஒரு சப்மெர்சிபிளுக்குள்ளே பயணிக்கிறாங்க. இந்த டைட்டனை நோக்கி பயணிச்சுட்டு இருந்தப்ப சாண்ட்ஸ்ட்ரோம் ஒன்று இந்த ஓஷன் ஃப்ளோரில் ஏற்பட்டிருக்காங்க. இந்த சாண்ட்ஸ்ட்ரோம் அடின்னு ஒரு பக்கம் அடிச்சிருக்கு. அதிலே சப்மெர்சிபிள் கிட்டத்தட்ட நில குறைஞ்சு போயிருக்கு. இதை தாண்டியும் அவங்க அந்த ரெக்கை பார்க்கறது ட்ரை பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய இடர்பாடுகளை சந்திச்சிருக்காங்க. ஒரு கடத்தில் என்ன முடிவு பண்ணிட்டாங்க, ஏப்பா இந்த டைட்டானிக் ரெக்கை விட்டு தூரமாக போனால் போதும், அது பக்கத்தில் போவேன்னு முடிவு பண்ணி 3 முறை ட்ரை பண்ணியிருக்காங்க அதை விட்டு தள்ளி போகிறதுக்கு. முதல் 2 முறையும் ஃபெயிலியர் அந்த முயற்சி. முடிவு பண்ணிட்டாங்களாம் அவ்வளோதான் நம்மளுக்கு ஜலசமாதின்ட்டு. அப்புறம் 3வது முறை ட்ரை பண்ணும்போது தான் ஒரு வழியாக டைட்டானிக் ரெக்கிலேருந்து அவங்க தள்ளியே போனாங்களாம். அந்த 3வது முறை முயற்சி மட்டும் தோல்வி அடைஞ்சிருந்தா ஜேம்ஸ் கேமரன் உட்பட கூட போயிருந்த அவ்வளோ பேரும் உயிரிழந்திருப்பாங்க. இந்த விஷயமும் பதிவு செய்யப்பட்டிருந்துச்சிங்க. ஆக்சுவலாக 5 மணி நேரம் வரைக்கும் அவங்க அப்படி போராடிக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தவங்க தானா, எப்பா டைட்டானிக் சாவகாசமே வேணான்னு அதில் பயணித்த சிலர் முடிவே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்தபடியாக 3வது சம்பவம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2000வது வருஷத்தில் நடந்ததுங்க. இந்த மைக்கேல் கில்லன் ஒரு ஃபேமஸான ஜேர்னலிஸ்ட், இவர் என்ன முடிவு பண்ணுறாப்புல, டைட்டானிக் ரெக்க ஆய்வாளர்கள் போய் நிறைய பேர் பார்க்குறாங்க, சினிமா குழுவினர் போய் பார்க்குறாங்க, அவளையே பணக்காரர்களாக போய் பார்த்துட்டு வந்துடுறாங்க. ஒரு ஜேர்னலிஸ்ட் வரைக்கும் போனதில்ல, நான் ஒரு ஜேர்னலிஸ்ட், நான் மட்டும் போய் டைட்டானிக் ரெக்க நேரில் பார்த்துட்டு வந்துட்டேன்னா உலகத்திலேயே முறையாக ஒரு பத்திரிக்கையாளர் போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்காருப்பா டைட்டானிக் ரெக்க அப்படின்ற பேர் எனக்கு கிடைக்கும் அப்படின்ற ஆசையில் இவர் இந்த பயணத்தை ஆரம்பிச்சிருக்காருங்க. என்ன இருக்குது, ஜேம்ஸ் கேமரன் டீம் ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணால லிட்டரலாக அதேமாதிரி பிரச்சனை இவங்களும் ஃபேஸ் பண்ணுறாங்க. அதில் இன்னும் அட்வான்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ரேப்பிட் அண்டர் வாட்டர் கரண்ட், இதில் இவங்க சிக்கிறாங்க. இதில் எப்படியாவது இருந்து மீண்டு வரணும்னு சொல்லிட்டு படாத பாடுபட்டிருக்காங்க. லிட்டரலாக 1 மணி நேரம் வரைக்கும் தவிச்சிருக்காங்க, பரிதவிச்சிருக்காங்க. அவ்வளோதான் நம்ம கதை முடிஞ்சதுன்னு பயணிச்சவர் பயந்துட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் ஒரு வழியாக பிரச்சனைகள் சார்ட் அவுட் பண்ணப்பட்டு உயிர் பழிச்சிருக்காங்க. மக்களே, எவ்வளோ விஷயங்களில் ஒரு டைட்டனை பற்றி நம்ம தோண்டி தொலைவ ஆரம்பித்தா போது பாருங்க, எவ்வளோ கதைகள் சார்ந்து ஒன்று ஒன்றா வெளியே வர வர இவ்வளோ விஷயங்கள் இது வரைக்கும் ஹைடில் இருந்திருக்கு, இப்போ தான் ஒன்று வெளிச்சத்துக்கு வந்துட்டு இருக்கு, நம்மளுக்கே புரிய ஆரம்பிக்குது மக்களே. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜேம்ஸ் கேமரன் சமீபத்தில் ஒரு விஷயம் கோட் பண்ணியிருந்தாருங்க. அதாவது டைட்டானிக் கப்பல் மூழ்கினது இந்த அட்லாண்டிக் பகுதியில். இந்த டைட்டானிக் கப்பலை பார்க்கலாம் அப்படின்னு போகுது பார்த்தீங்கன்னா சப்மர்சிபிள்லாம், இதெல்லாமும் அதே இடத்துல கரெக்டாக விபத்துக்குள்ளாகுது, இல்லைனா இம்ப்ளோட் ஆகுது, ஏதோ ஒன்று ஆயிடுது. இது எப்படி நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல எதனா அதீத சக்தி இருக்கான்ட்டு அவர் டைரக்டர் அந்த அளவுக்கு யோசிப்பார்ல, ஸோ யோசிச்சிருக்காருங்க. இதை பற்றி மக்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் சார்ந்த ஒரு பெரிய மர்மம் நடைபெற்று இருந்துச்சு பார்த்தீங்களா, அடுத்த ஒரு மர்மமான பகுதியாக இதை நம்ம பார்க்கறதா, இந்த ஜேம்ஸ் கேமரோட பெர்ஸ்பெக்டிவை பேஸ் பண்ணி சொல்கிறேன், இதை நம்ம பார்க்கறதா, அப்படி இல்லைனா இந்த ப்ரெஷர் இருக்குல்ல, ஆழம் அதிகமாக கீழே போக போக ப்ரெஷர் அதிகமாக கிரியேட் ஆக பாருங்க,
இது மட்டும்தான் இது போல இம்ப்ளோஷனுக்கும் இது போல விபத்துகளுக்கும் காரணமா இருக்கும் நம்புறீங்களா? இல்ல உங்களோட கருத்து என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்டா லீவ் பண்ணுங்க மக்களே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.